ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து பார்த்திங்கன்னா ஜென்ரல் ஏசிங்க. ஏசி வந்து குவாலிட்டியாக பெஸ்ட்டாக வேணும்னு கேட்பாங்க. ஏன்னா ஃபஸ்ட்டு குவாலிட்டி பார்த்திங்கன்னா ஏசியில் வந்து நம்பர் 1 பார்த்திங்கன்னா ஜென்ரல் ஏசி தான். ஸோ வந்து பார்த்திங்கன்னா ப்ரைஸும் வந்து உங்களுக்கு வந்து ஹையாக இருக்கும். சரிங்களா? ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா இது வந்து டைக்கின் இது உங்களுக்கு ஏசி உங்களுக்கு ஃபஸ்ட் குவாலிட்டி நல்ல கூலிங்கு உங்களுக்கு சர்வீஸ் பண்ணாலும் உங்களுக்கு லைஃப் வரணும் அப்படின்னு பார்த்திங்கன்னா கண்டிப்பாக எது ஜெக்ஷன் வாங்கணும் அப்படின்னா உங்களுக்கு ஜென்ரல் தான் ஃபஸ்ட்டு குவாலிட்டி ஏசி. அதுக்கப்புறம் தாங்க எல்லாமே ஏசி எல்லாமே. ஸோ உங்களுக்கு ஃபஸ்ட்டு குவாலிட்டி ஏசி வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாலே ஜென்ரல் ஏசி தான். ஸோ அதை அடிச்சிக்க முடியாதுங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஏன்னா கேட்டிருந்தாங்க நமக்கு எந்த ஏசி நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு. ஸோ ஜென்ரல் தான் பெஸ்ட். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்யூ.